ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆனந்தம் கிச்சனில் சமோசா செஞ்சு காட்ட போகிறோம். சாப்பிட மொறுமொறுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். எங்கள் சேனலில் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உள்ளே போய் வீடியோவில் பார்ப்போம். இப்போ ஒரு வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிறோம். அது நல்லா கொதித்து வரும்போது கொஞ்சம் கடுகு போட்டுக்குவோம். கடுகு வெடித்து வரும்போது நாம் கொஞ்சம் இஞ்சி வெட்டி அது கூட சேர்த்துக்க போகிறோம். இஞ்சி சேர்த்தா நல்லா மணமாக இருக்கும். சமோசா சாப்பிடும்போது இஞ்சி சேர்த்துக்கிட்டு நீளமாக நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம், அந்த வெங்காயத்தையும் அதில் அப்படியே போடுறோம். இந்த இஞ்சி நல்லா பொரிஞ்சால் நமக்கு கடிக்கும்போது வாசம் நல்லா இருக்கும். அதனால் இஞ்சி நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். எல்லோரும் சேர்க்க மாட்டாங்க, நம்ம சேர்த்துக்கிறோம். இதில் வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். கொஞ்சம் நேரம் வதங்க விடணும். பச்சையாக விட்டோன்னா அது சாப்பிடும்போது வாயில் ஸ்மெல்லு இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் நேரம் வதங்க விடுறோம். அது நல்லா வதங்கி வரும்போது அது கூட சர்க்கரை கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி மிளகாப்பொடி, தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். சேர்த்தா இந்த லெவலில் நம்ம வதங்கி வரும்போது அதை ஆஃப் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் சமோசா சீட் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லி காட்டுறேன். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் கெட்டியாக சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சு வச்சுக்கிறோம். அதை உருட்டிட்டு நம்ம இப்படி ஸ்கொயராக வெட்டி வச்சு அடுப்பில் தோசைக்கல்லை போட்டு அதை கொஞ்சம் திருப்பி போட்டு எடுத்துக்கிறோம். இப்படி எடுத்தோன்னா நம்ம சமோசா இன்னும் மொறுமொறுப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இல்லைன்னா அந்த மைதாவில் உள்ள ஈரம் கொஞ்சம் நேரம் ஆனோன்னா சமோசா வதன்னு வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நம்ம இதில் போட்டு எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நமக்கு எத்தனை ஷீட் தேவையோ அதை நாம் ரெடி பண்ணிவிட்டு வச்சுருக்கிற அந்த வெங்காய ஃபில்லிங்கை உள்ளே வச்சு மடக்கி மைதா கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலக்கிட்டு அந்த ஓரங்கள் அப்படியே ஒட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே போட்டுறோம். போட்டு ஸ்லோ ஃபயரில் எண்ணெய் கொதித்தோடனே அப்படியே ஸ்லோ பண்ணிவிட்டு நம்ம